வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க திருச்சி ஃபெமினா குரூப் சார்பில் ரூபாய் 13.25 லட்சம் நிவாரணப் பொருட்கள் மற்றும் நிதி சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க திருச்சி ஃபெமினா குரூப் சார்பில் ரூபாய் 11 லட்சம் நிவாரணப் பொருட்கள் மற்றும் 2.25 லட்சம் நிதி சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சென்னை மக்களுக்கு திருச்சி ஃபெமினா குரூப்ஸ் FSM சார்பில் நிவாரணப் பொருட்கள் அனுப்பும் நிகழ்ச்சி நடந்தது. இதையொட்டி அந்த நிறுவனத்தில் பணிபுரியும் 1500 ஊழியர்கள் தங்களது ஒரு நாள் ஊதியமும் சில ஊழியர்கள் தங்களது ஒரு வார ஊதியத்தையும் நிவாரணப் பொருட்கள் வாங்குவதற்கு வழங்கினர். இதையடுத்து சட்டை, பேண்ட், டி-ஷர்ட், பனியன், உள்ளாடைகள், பெண்களுக்கான சேலை, சுடிதார் உள்ளிட்ட பல்வேறு வகையான உடைகள் என ரூபாய் 11 லட்சம் மதிப்புள்ள ஜவுளிகளை 3500 அட்டை பெட்டிகளில் திருச்சி மத்திய பஸ் நிலையம் அருகில் உள்ள ஃபெமினா ஷாப்பிங் மாலில் வைக்கப்பட்டன. மேலும் அந்த நிவாரணப் பொருட்களை ஃபெமினா குரூப் சார்பாக நிர்வாக இயக்குநர்கள் SMI முகமது இஸ்மாயில், முகமது ஃபைசல் முன்னிலையில் லாரிகள் மூலம் ஏற்றி சென்னைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ரூபாய் 2.25 லட்சம் நிதி பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு தேவைப்படும் மருந்துகள், பாத்திரம் உள்ளிட்ட பொருட்கள் வாங்குவதற்கு பயன்படுத்தப்படுகிறது. இந்த நிவாரணப் பொருட்கள் வடசென்னை திருவொற்றியூர் பகுதியில் உள்ள கவிபாரதி வித்யாலயா பள்ளியில் இருந்து ஃபெமினா குரூப்ஸின் ஊழியர்கள் மற்றும் அந்த பள்ளியின் மாணவர்கள் உதவியுடன் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வடசென்னை தண்டையார்பேட்டை பகுதி மக்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது.